அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். இன்று ஒரு நூல். இந்த பகுதியில நம்ம இன்னைக்கு பார்க்க போற நூல் பாத்தீங்கன்னா, சிறுவர் கதை பாடல்கள். இங்க பாருங்க, அற்புதமான சிக்கு புக்கு ரயில் பூச்சி. சிறுவர் இலக்கிய செம்மல் கன்னிக்கோவில் ராஜா அவர்களுடையது. இந்த ஓவியத்தை பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு ஓவியம். இந்த நூலில் இருக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் பாடியது நான் என்ற முறையில் எனக்கும் இந்த இதுல பின்னாடி அட்டைப்படத்துல போட்டிருக்கிறாங்க. ஓவியங்களை இந்த கதை பாடல்களுக்கு ஓவியங்களை வரைஞ்சது ஹரிஷ். அவனுடைய படமும் இது இருக்கு பாருங்க. நம்ம லாலிபாப் சிறுவன். இந்த நூல்ல கிட்டத்தட்ட 14 பாடல்கள் இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த ஓவியம், உள் ஓவியங்கள் ஹரிஷ் வரைஞ்சதுன்னு சொல்லிட்டேன். வடிவமைப்பு செஞ்சிருக்கிறது நம்ம கன்னிக்கோவில் ராஜா அவர்கள். அட்டை ஓவியம் வந்து டி.என். ராஜன் அவர்கள். அற்புதமான ஒரு ஓவியம். இதுல வந்து 30 ரூபாய் இந்த நூலுடைய விலை. பாடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி இந்த அழகான 14 பாடல்களையும் பாடும்போதே எனக்கு அந்த காட்சிகள் எல்லாம் கண்ணு முன்னாடி விரிஞ்சது. உப்பு வித்த பாப்பா, மழையை தேடும் மனம், சிக்கிக் கொண்ட வண்டு, மாமரத்து ஊஞ்சல், பாப்பாவுக்கு காது குத்து, கழுதை புலியின் குரட்டை சத்தம், மாறுவேட போட்டி, எச்சத்திலே இருந்த விதை, பூனை துரத்திய எலிகள், மழை நீரை சேமிக்கலாமா, பாப்பாவின் குறும்பு, சிட்டுக்குருவியிட்ட முட்டை, மிதிவண்டி சவாரி, சிக்கு புக்கு ரயில் பூச்சி. இதுதான் இதுல இருக்கக்கூடிய பாடல்கள். இதுல எல்லா பாடல்களுமே சிறப்பு என்றாலும் இந்த ஒரே ஒரு பாடல் உங்களுக்காக. இதுல இன்னொரு விசேஷம் பாருங்க. நம்ம ஹரிஷோட ஓவியத்தையும் பார்த்திடலாம். ரொம்ப அழகா வரைஞ்சிருக்காங்க ஹரிஷ். வாழ்த்துக்கள் ஹரிஷ். இந்த ஒவ்வொரு பாடல்லையும் அந்த பக்கத்துல கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். இங்க உங்களுக்கு QR கோடு கொடுத்திருப்பாங்க. இதை நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா அந்த பாடல் பாடக்கூடிய காணொளி உங்களுக்கு வரும். மழையை தேடும் மனம் பார்க்கலாமா? ஆறு குளம் ஏரி எல்லாம் வற்றி போனது, பாருக்குள்ளே மழையில்லாமல் பயிரும் வாடுது, காகிதத்தில் செய்த கப்பல் காற்றில் பறக்குது, கால் நனைக்க வழியில்லாமல் கொக்கு தவிக்குது, விதையை வைத்து செய்த பந்து காய்ந்து போகுது, கதை கதையாய் பேசும் மனம் மழையை தேடுது, சின்ன செடியை பிஞ்சு கைகள் நட்டு வைத்தது, கண்ணங்கரேல் மேகம் கூடி மழையும் பொழியுது, பெய்த மழையில் நனைந்த செடிகள் தலையை ஆட்டுது, வெயிலும் மறைந்து குளிர்ந்த காற்று அங்கு வீசுது, சின்ன பாப்பா பாடலிலே மழையும் இருக்குது, சின்ன செடிகள் கொஞ்ச நாளில் மரமாய் வளருது. ரொம்ப நல்லா இருக்குல்ல? இந்த 14 பாடல்களுமே ரொம்ப சிறப்பாக இருக்கு. கண்டிப்பா படிச்சு பாருங்க எல்லாரும். கன்னிக்கோவில் ராஜா அவர்களுக்கு இனிய வாழ்த்துக்கள். அடுத்த நூலில் சந்திப்போம். நன்றி.